Mayday, Mayday, airline 432, we're declaring an emergency, lost power, both engines need an immediate air. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெரி குட் ஈவினிங். இன்றைக்கி நம்ம நெட்ஃப்ளிக்ஸில் உள்ள ஒரு டாக்குமெண்ட்ரி பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த டாக்குமெண்ட்ரியோட நேம் என்னென்னா டவுன்ஃபால். இது போயிங் ஏர்கிராஃப்ட் 2018-19 பேக் டு பேக் கிராஷஸ் நடந்திருக்கும். அதில் எல்லாருமே இறந்துருப்பாங்க. அது எதனால் நடந்தது, அது பைலட்டோட ஃபால்ட்டா இல்லை ஏர்லைன் மேனுஃபேக்சரரான போயிங்கோட ஃபால்ட்டா அப்படிங்கிறத பற்றின டாக்குமெண்ட்ரி தான் இது. யூஸ்வலாக இந்த மாதிரி கிராஷஸ்லாம் நடக்கும்போது என்ன பண்ணுவாங்கன்னாக்கா பைலட் மேலே பழியை தூக்கி போட ட்ரை பண்ணுறாங்க. அதுதான் அந்த இன்சிடென்ட்ஸ்லையும் நடந்திருக்கு. ஃபஸ்ட்டு கிராஷ் இந்தோனேஷியன் ஏர்லைன்ஸ் லயன் ஏரோ ஒரு ஏர்லைன்ஸ் கிராஷ் ஆகும். அந்த கிராஷ் ஆனோன்னா நேச்சுரலாக என்ன பண்ணுவாங்க, போயிங் இதுலேருந்து எஸ்கேப் ஆகிறதுக்காக இந்த பழியெல்லாம் தூக்கி பைலட் ஒழுங்காக வண்டி ஓட்டலை, அவங்க சரியான இது எமர்ஜென்சி ப்ரோட்டோக்காலை ஃபாலோ பண்ணல அப்படிங்கிற மாதிரி அவங்க மேலே இந்த ப்ளேமை டிஃப்ளெக்ட் பண்ண ட்ரை பண்ணுவாங்க. ஆனால் ஃபர்தராக பிளாக் பாக்ஸ் ரெக்கவர் பண்ணி அதில் இன்வெஸ்டிகேட் பண்ணும்போது தான் தெரியும், போயிங் எம்கேஸ் அப்படிங்கிற ஒரு ஃபீச்சர் ஒன்று இன்ட்ரடியூஸ் பண்ணியிருப்பாங்க. யூஸ்வலாக ஏர்கிராஃப்ட்லாம் ஏதோ ஒரு ஃபீச்சர் இருக்குன்னாக்கா, ஏர்கிராஃப்ட்னு இல்லை, ஈவன் கிரிட்டிக்கல் இன்ஜினியரிங் காம்பனன்ட்ஸ் எதாக இருந்தாலும், பீட் ப்ரோக்ராம் ஆர் எனி இன்ஜினியரிங் காம்பனன்ட்ஸ் கிரிட்டிக்கலாக இருக்கும்போது அதில் சிங்கிள் பாயிண்ட் ஆஃப் ஃபெயிலியர்னு சொல்லுவாங்க. சிங்கிள் பாயிண்ட் ஆஃப் ஃபெயிலியர்னாக்கா ஒரு விஷயம் ஃபெயில் ஆயிடுச்சுன்னா இன்னொரு ஸ்டாண்ட் பை மோடில் இருக்கும். அந்த ஸ்டாண்ட் பை மோட்லேருந்து நம்ம அதை ஆப்ரேட் பண்ணுவோம். அந்த மாதிரி தான் ஒரு இன்ஜினியரிங் டிசைனே இருக்கும். ஆனால் இந்த போயிங் ஏர்கிராஃப்டில் எப்படி டிசைன் பண்ணியிருப்பாங்கனாக்கா, இந்த எம்கேஸ்ங்கிற சிஸ்டம் ஒரே ஒரு சென்சார் மட்டும் ரிலை பண்ணி இருக்கிற மாதிரி இருந்திருக்கும். அந்த ரிலை பண்ணி இருக்கிற சென்சார் ஃபெயில் ஆனதுனால இந்த ஏர்கிராஃப்ட் ஃபெயில் ஆயிருக்கும். இதில் ப்ராப்ளம் என்னன்னா, இந்த எம்கேஸ்னு ஒரு சிஸ்டம் இருக்குங்கிறத பற்றி இந்த பைலட்டுக்கெலாம் அவங்க இன்ஃபார்ம் பண்ணியிருக்க மாட்டாங்க. அது ஏன்னா அந்த கமர்ஷியல் ரீசன்ஸ்க்காக அவங்க இன்ஃபார்ம் பண்ணாமல் வச்சுருப்பாங்க. ஸோ இதனால போயிங் கம்பெனி என்ன கெயின் பண்ணாங்க, அதுக்கப்புறம் அவங்களோட ரெப்யூட்டேஷன் டேமேஜ் எப்படி ஆச்சு, இதை முதல்ல எப்படி ரிலக்டண்ட்டாக இருந்தாங்க, அதுக்கப்புறம் இன்வெஸ்டிகேஷன் அப்படின்னு போகும்போது இவங்க மேலே தான் தப்புன்னு வரும்போது இவங்க எப்படி ரியாக்ட் பண்ணாங்க அப்படிங்கிறத பற்றின கதை தான் அது. இதனால போயிங் ஆப்ரேஷன்ஸு அந்த பர்டிகுலர் ஏர்கிராஃப்ட் மாடல் எல்லாமே கொஞ்சம் நாளைக்கு பறக்கக்கூடாது அப்படின்னு இது பேன் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறமா அந்த எம்கேஸ் சிஸ்டமை அவங்க ரோபஸ்ட் ஆக்கினதுக்கு அப்புறமா தான் அதை திரும்ப ஃப்ளை பண்ணுறதுக்கு ஒரு இது கிடச்சிது, அவங்களுக்கு பர்மிஷன் கிடச்சிது. ஸோ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னாக்கா நம்ம அகமதாபாத்தில் ஒரு கிராஷ் ஒன்று நடந்திருக்கோம். இந்த கிராஷ்லேயும் நிறைய அவர் ஒரு சீனியர் பைலட்டு அண்ட் கோ பைலட் கூட ஓரளவுக்கு நிறையாவே எக்ஸ்பீரியன்ஸ் உள்ள வருதாங்க. இதில் என்ன ஒரு அன்ஃபார்ச்சுனேட்டான விஷயம்னா, பாவம் எல்லாருமே இறந்துட்டாங்க. அவர் கஷ்டப்பட்டு ட்ரை பண்ணி அப்போவும் பிளேனை ரெக்கவர் பண்ண முடியாமல் இறந்துட்டாரு. இது அவரோட சீனியாரிட்டிக்கு ஒரு ரெஸ்பெக்டே இல்லாமல் நம்ம யூடியூப்லலாம் நிறைய பேர் இந்த சோ கால்ட் ரிட்டையர்ட் பைலட்ஸ் இல்லைனா ஈவன் இப்போ ஒர்க்கிங்கில் இருக்கிற பைலட்லாம் கூட இது அவர் லீவரை தப்பாக புல் பண்ணிட்டாரு, இந்த லீவரை புல் பண்ணுறதுக்கு பதிலாக அந்த லீவரை புல் பண்ணிட்டாரு, இப்படிலாம் தப்பாக இன்ஃபர்மேஷனாக கொடுக்குறாங்க. இது ரொம்ப தப்பான விஷயங்க. இது ஏன்னா அவர் ஒரு ஒன் ஆஃப் த மோஸ்ட், அவர் 56 என்னமோ அவரோட ஏஜ். அவரோட டோட்டல் ஃப்ளைங் ஹவர்ஸ் 8000 காட்டுது. பட் அவரை பற்றி நான் கொஞ்சம் படித்து பார்த்தேன். அவர் கிட்டத்தட்ட ஒரு 24,000 ஹவர்ஸோ இல்லை 21,000 ஹவர்ஸோ அவரோட ஸ்டார்ட் ஆஃப் த கரியர்லேருந்து அவர் நிறையா நாள் பைலட்டாக கோ பைலட்டாகவும் இருந்திருக்காருங்க. இவ்வளோ பெரிய சீனியர் பைலட்டுக்கு எந்த லீவரை எப்படி புல் பண்ணணுங்கிறதெல்லாம் அந்த பேசிக்ஸ்லாம் தெரியாமலாம் இருக்காது. ஸோ கண்டிப்பாக இது பைலட் எரராக இருக்கிறதுக்கான பாசிபிலிட்டி குறைச்ச. நம்மளோட பழைய இன்சிடென்ட்ஸை ரீகால் பண்ணி பார்த்தாலும் அதுலேயும் இப்படி தான் பைலட்டை ப்ளேம் பண்ணாங்க. அதுக்கப்புறம் பிளாக் பாக்ஸ் இன்வெஸ்டிகேஷன் ஸ்டார்ட் பண்ணோன்னு தான் தெரிஞ்சது அது பைலட் எரர் கிடையாது, அது பிளேனில் உள்ள ஒரு மேனுஃபேக்சரிங் டிஃபெக்ட்னு. ஸோ பிளாக் பாக்ஸை ரெக்கவர் பண்ணி ப்ராப்பராக இன்வெஸ்டிகேஷன் பண்ணி அதில் என்ன இன்ஃபர்மேஷன் வருதுங்கிறத வச்சு தான் இதை பேசணுமே தவிர, அதுக்கு முன்னாடி நம்ம அவருக்கு ஒரு ரெஸ்பெக்ட் கொடுக்கணும்னு நினச்சா இந்த மாதிரி அவரை ப்ளேம் பண்ணாமல் இருக்கிறதே நல்லதுன்னு நினைக்கிறேங்க. இது என்னோட தாழ்மையான கருத்து. இந்த கான்டென்ட் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.